நீரின்றி அமையாத உலகு. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. அப்படிப்பட்டதான் அந்த நீரை பற்றி ஒரு 10 விஷயம் தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். உண்மையாலுமே இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் நாலேஜ் கெயின் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் உங்கள் ஜேசன். திஸ் இஸ் டைம் டு நோ. பார்க்கலாம். முதல் ஃபேக்ட், இந்த உலகத்திலேயே எங்கே சுத்தமான தண்ணி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதி பேர் சொல்லுவாங்க ஃபில்ட்ரேஷன் வச்சிருக்க இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பாதி பேர் கேன் தண்ணி எங்கே யூஸ் பண்ணுறாங்களோ அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பாதி பேர் மழை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மழையில் தான் சுத்தமான தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்தில் 68.7% சுத்தமான தண்ணி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது தண்ணியாக இல்லைங்க, உறைபனியாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மீதி 30% எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா, இந்த சர்ஃபேஸில் இல்லைங்க, அதுதான் நம்ம யூஸ் பண்ணுற கிரவுண்ட் வாட்டராக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், சின்ன வயசுல நமக்கு சொல்லுவாங்க, நீங்கள் வளரணும் அப்படின்னா தண்ணி நிறையா குடிங்க, கம்பியை பிடிச்சிட்டு தொங்குங்க அப்படின்னு. கம்பியை பிடிச்சிட்டு தொங்குறத பற்றி எனக்கு தெரியாதுங்க. நீங்கள் தண்ணி நிறையா குடிச்சிங்கன்னா அதுவே உங்கள் உடம்புக்கு ஒரு வியாதியை உண்டாக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பேர் வாட்டர் இன்டாக்சிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அளவுக்கு அதிகமான தண்ணி குடிக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம உடம்புல இருக்க எலக்ட்ரோலைட்டோட வேல்யூவை குறைச்சிருது. அதன் மூலமாக தான் இந்த டிசீஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது ஃபேக்ட், இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெல்லிஃபிஷ் மற்றும் குக்கும்பர், அதாவது நம்ம சாப்பிட பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, வெள்ளரிக்காய், இது ரெண்டுத்துலேயுமே 95% தண்ணி தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ ஏங்க, நம்ம ஹியூமன் பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹியூமன் பிரெயினில் கூட மோர் தென் 70% தண்ணி தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நாலாவது விஷயம், நம்ம எல்லாருக்கும் தெரியும் வாட்டரோட ஃப்ரீசிங் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், சின்ன குழந்தை கூட டக்குன்னு சொல்லும் 0 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு. ஆனால் அந்த 0 டிகிரி செல்சியஸை கூட நம்மளால் மாற்ற முடியுங்க. அது எப்படி மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 2 ஸ்பூன் உப்பு எடுத்து நல்லா அதை கலக்கி விட்டிங்கன்னா வாட்டரோட ஃப்ரீசிங் பாயிண்ட் அப் டு -2 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சாவது விஷயம், இது உண்மையிலே அமேசிங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் மாலிகுல் இந்த உலகத்தில் 100 வருஷம் வாழுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 இயர்ஸில் அதோட லைஃப்பில் அது எங்கெங்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுது அப்படின்னு தெரியுமா, வாங்க தெரிஞ்சுக்கலாம். 98 வருஷம் கடல்லையும், 20 மாதம் உறைபனியாகவும், 2 வாரம் ஏரியிலையும் குளத்துலையும் ஸ்பெண்ட் பண்ணுதுங்க. அதை தவிர்த்து நம்ம வாட்டர்லாம் சூரியன் மூலமாக வேப்பர் ஆகுது பார்த்தீங்களா, அதன் மூலமாக 1 வாரத்துக்கும் குறைவான காலம் வாட்டர் மாலிகுல் அட்மாஸ்பியர்லையும் ட்ராவல் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆறாவது விஷயம், நம்ம தண்ணி யூஸ் பண்ணுறதோட அளவு கடைசி 100 வருஷமாக 2 மடங்கு ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு 10 வருட காலத்தில் இந்த உலகத்தில் தண்ணீர் பஞ்சம் மிகவும் கொடுமையாக இருக்கும் அப்படின்னு ஒரு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அடுத்து 7வது விஷயம், சில பேர் சொல்லுவாங்க, நான் வாட்டரில் ரொம்ப சிக்கனமாக இருப்பேன், தண்ணி அனாவசியமாக செலவு பண்ண மாட்டேன், ரீசைக்கிள் பண்ணால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம ஊரில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்கள், நீயும் தண்ணியை வேஸ்ட் பண்ணுறடா அப்படின்னு. அது எப்படி அவங்க வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா, ஒரு மனிதன் தான் மூச்சை இழுக்கிறது மூலமாகவும் விடுறது மூலமாகவும் ஒரு நாளைக்கு 230 ml ஆஃப் வாட்டரை அவன் உடம்புல இருந்து இழக்கிறான் அப்படின்றது தான் அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட அளவான தண்ணீரை வீணடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு நம்மளால் மூச்சை விடாமையாக இருக்க முடியும். அடுத்து 8வது விஷயம், இந்த யூனிவர்ஸில் நம்ம உலகத்தில் மட்டும் தான் தண்ணி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா, இல்லைங்க, மூணுலேயும் தண்ணி இருக்குது அப்படின்னு நாசா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மூணில் நம்ம ஏரியா மாதிரி அது லிக்விடாக இல்லைங்க, அது உறைபனியாக இருக்குது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. ஸோ நம்ம மூணில் நெருப்பு உண்டாக்க முடியுற பட்சத்தில் மூணுலேயும் நம்மளால் தண்ணியை எடுக்க முடியும் அப்படின்னு நாசா நிரூபிச்சிருக்காங்க. அடுத்து 9வது விஷயம், இந்த விஷயத்தை கேட்குறப்போ எனக்கே தோணுச்சு, நம்ம அம்மாவுக்கு கண்டிப்பாக ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும் அப்படின்னு. இது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சராசரி குடும்ப பெண் தன்னோட வாழ்நாளில் 200 மில்லியன் ஹவர்ஸ், யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட 200 மில்லியன் ஹவர்ஸ் அவங்க தண்ணி கலெக்ட் பண்ணுறதுக்காகவே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லுது. 10வது விஷயம், இது உண்மையிலே கேட்குறப்போ கொஞ்சம் லைட்டாக பயமாக தாங்க இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் 1 மணி நேரத்துக்கு சுமார் 200 குழந்தைகள் தூய்மையான தண்ணி இல்லாத காரணத்தினாலே சாவுது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்க 80% டிசீஸ் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியால் தான். ஸோ நம்ம தண்ணிக்கு எந்த அளவு மதிப்பு கொடுக்கணும், தண்ணி எவ்வளோ சிக்கனமாக வச்சுக்கணும் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இது வரைக்கும் நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. டைம் டு நோ சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டோட உங்களை வந்து சந்திக்கும் வரை டில் பை ஃப்ரம் ஜேசன்.